நைட் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்து சாப்பிட வந்தாங்க கைஸ். அப்போ எனக்கு கண்ணில் இந்த கடை பார்த்துச்சு, ஒரு ஆட்டோ கடை. நம்ம வாங்கிங்க என்னென்ன இருக்குது பார்க்கலாம். என்னென்ன இருக்குது? சிக்கன் வறுவல் இருக்குது. நம்ம வரப்போ ஒரு டைம் ஆச்சுனால கொஞ்சம் டைம் ஆச்சுனால ஒரு இது சிக்கன் முடிஞ்சிச்சு. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மிச்சம் பார்த்தீங்கன்னா இங்கே பரோட்டா வச்சுருக்காங்க. இதுதாங்க ஆட்டோ. கான்டாக்ட் வேணுன்னா 7708247919 கால் பண்ணுங்கள். வரும் தோசை ரெடி ஆகிட்டுருக்குங்க. முட்டை தோசை பட்டிருக்கோம், ஆம்லேட் பட்டிருக்கு, எல்லாம் பரோட்டா. இதோ இது கொத்துக்கறி, கறி தோசை, எல்லாம் பரோட்டா இருக்கு. இது எம்டி பாக்ஸ் இல்ல இருக்கு கைஸ். அந்த டக்கு எவ்வளவு போறது? கறி தோசை, எல்லாம் பரோட்டா எல்லாமே இருக்கு கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை வந்து 20 ரூபா, பரோட்டா சப்பாத்தி 20 ரூபா, கலக்கி ஆம்லேட்டு 20 ரூபா, ஃபுல் பைலும் ஆஃப் பைலும் 5 ரூபா. அப்புறம் கறி தோசை வந்து 160 ரூபா. அப்படியே சொல்லுங்க ஃபுல்லாக. ரேட் சொல்லுங்களா? இருங்க கைஸ், நம்ம ரேட்டு நம்ம எழுதி சொல்ல போகிறேன். தோசை 20 ரூபா, பரோட்டா 20 ரூபா, முட்டை தோசை 60 ரூபா, கறி தோசை 160 ரூபா, ரோஸ்ட் 60 ரூபா, இலை பரோட்டா 160 ரூபா, ஆனியன் ஊத்தாப்பம் 60 ரூபா, ஆனியன் ரோஸ்ட் 80 ரூபா, நெய் ரோஸ்ட் 80 ரூபா, ஒரு முட்டை தோசை, ஒரு கலக்கி, நெய் ரோஸ்ட் 80 ரூபா, பொடி ரோஸ்ட் 80 ரூபா. இப்போ சொன்ன ஆம்லேட்லாம் வந்துச்சு கைஸ். நான் வரப்போ கொஞ்சம் 10 o'clock கைஸ், அதனால முடிஞ்சிச்சு. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க இங்கே. ஆனால் சம்மர் ஸ்பாட்டு கைஸ். நம்ம பெங்களூர், நம்ம வந்து சேலம் டு பெங்களூர் போகிறோம் கைஸ். அங்கே அங்கே ஒரு பாலம் இல்லாமல் கைஸ் சேலத்தில். அங்கே கிராண்ட் எஸ்டாப்ஷன் இருக்குது கைஸ். அதுக்கு அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது கைஸ். நிறைய பேர் என்ன கடை சாப்பிட்டுருக்காங்க கைஸ். நம்ம ஆக்டிவிட்டிக்கிட்ட போய் ரிவ்யூ கேட்கலான்னு இருக்கேன், வாங்க பார்க்கலாம். பட் ஆனால் ஒருத்திங்க அங்கே நின்றுருக்காங்க, ஒருத்திங்க சாப்பிட்ருக்காங்க. நம்ம ரிவ்யூ கேட்க முடியல. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ ஒன்று எடுக்கலாம், அதில் பார்ப்போம் ரிவ்யூ. நாளைக்கு ஒரு நாள் சீக்கிரம் வந்து ஒரு வீடியோ எடுக்க மாட்டோம் உங்களுக்காக. இங்கே பாருங்க, கலக்கி கைஸ். இங்கே எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளாகவும் காசு கம்மியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். அப்படியே பார்த்துங்க ரூட்டு மறந்தாங்க. சேலம் டு பெங்களூர் போகிறாங்க கைஸ். சேலத்தில் இருக்கேன். சேலம் டு பெங்களூர் போகிறாங்கன்னா அது ஹைவேஸில் இந்த பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்துக்கு கொஞ்சம் கிட்டேயே இருக்குது. அப்புறம் அதெல்லாம் கிராண்ட் எஸ்டாப்ஷன் எடுத்தாப்பில் இருக்குது. இன்னும் ஜாகிரமா போகிறோம்னா ஸ்ட்ரீட் பேண்ட்டு அதுக்கு முன்னாடியே இருக்குது கைஸ். இந்த கடை வந்து எப்பயுமே நைட்டு மட்டும்தான் கைஸ். உங்களுக்கு நீங்கள் நைட்டு மட்டும் வேணும், இல்லைன்னா நீங்கள் வந்து இன்னொரு கடை இருக்குது, அது மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். டிகே ஃபுட் கார்ட்னு அது உள்ளே போகணும். அது வந்து நான் வந்து நாளைக்கு வீடியோவில் போடலாம் கைஸ். பாருங்க கைஸ், ஏன்னா எனக்கு பாருங்க கைஸ், நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க சிக்கனோட. அங்கே போய் சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்ற ரிவ்யூ சொல்லுங்க. யார்கிட்ட போய் ரிவ்யூ கேட்க போகிறோம், வாங்க கேட்கலாம்.
பரோட்டா தான் சொட்டு காட்டியிருக்காமா. அண்ணா நான் வீடியோ எடுக்கிறேண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்க இப்போ அது எப்படி இருக்குது சொல்லுங்கள் நல்லா இருக்கா எப்படி இருக்குது சரி கைஸ் ஒருத்தங்கிட்ட நான் ரிவ்யூ கேட்டிருக்கேன் நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவ்வளோ கைஸ் வீடியோ முடியுது வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பாய் கைஸ்